வெல்கம் டு மை சேனல் ரோஸ் கிராஃப்ட் தமிழ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கீ செயின் தான் வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு டாய் கீ செயின். நம்ம வச்சு விளையாண்டுக்கலாம். இதை ஜாலியாக இருக்கும். நம்ம பவுச்சு, ஸ்கூல் பேக் அந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். இப்போது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பிக்சரை வரைஞ்சிட்டு அதை பிளாக் கலர் அவுட்லைன் கொடுத்துட்டு இந்த மாதிரி கலர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கலர் பண்ணதுக்கப்புறமா இதை மடித்து நான் இப்படி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இஷ்டம்தான், நம்ம என்ன பிக்சர் வேணாலும் வரைஞ்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு செல்லோ டேப்பில் இந்த மாதிரி பேப்பரை ஒட்டிட்டு 3 சைடையும் கவர் பண்ணிடலாம். ஒரு சைடு மட்டும் கேப் வச்சுக்கோங்க. அதில் குட்டி குட்டியாக பேப்பர்ஸை கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை ஸ்பாஞ்சு, துணி எதை வேணாலும் நம்ம தலகாணிக்கு உள்ளே வைக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த பக்கத்தையும் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது க்ளோஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், அழுத்தி விளாட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, ஜாலியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது நம்ம இதை கீ செயினாக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம துணி தைக்கிற ஊசியில் நூலை கோர்த்துட்டு, இந்த யூனிகார்ன் பவுச்சோட வீடியோ நான் ஏற்கனவே எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். அதில் தான் நான் இப்போ கீ செயினாக யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கோர்த்துட்டு நூலை வச்சு நம்ம கட்டிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம விளாட்றதுக்கும் ஜாலியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். அப்புறம் நிறைய பேர் நம்ம வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா எனக்கும் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.